இந்த படத்தோட ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பறவை வந்து தந்து இருக்காரு. அப்போ அங்கே ஒரு பர்சன் தந்து வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்காக தந்து வராதுன்னு சொல்லிட்டு தந்து அந்த பர்சன் வந்து போயிருந்தப்ப தான் நம்ம ஹீரோ தந்து அடிக்கிறாரு. உடனே அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவங்க அட்டாக்லாம் அது பண்ணாங்கன்னு சொன்னோன்னே அவங்க அப்பா வந்து பார்த்தா அந்த பர்சனை தந்து கூட்டின்னு போயிடாரு. நம்ம ஹீரோ தந்து அங்கேயும் தந்து இருக்காரு. நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பறக்க தெரியாது. ஸோ அதனால வந்து பார்த்தா ஒரு பறக்க ட்ரை பண்ணும்போது தந்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியாதனமா தந்து கீழெல்லாம் தந்து விடுவார். அப்போ அந்த பர்சன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயத்துக்குலாம் தந்து மருந்து போடுவார். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ இருக்கிறதுக்காக தந்து வீடுலாம் தந்து அவர் தான் தந்து வெளியெல்லாம் தப்பு தான் பண்ணுவார். இப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பறகுறாரு. இதை பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து செம்ம ஹாப்பி. ஆஹா என் நண்பன் தந்து பறகுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பின்னு தப்பு தான் கத்தி வந்து பார்த்தா ஓடின்னு பார்த்தீங்கன்னா இருக்காரு.